Hello everyone, good evening. இன்றைக்கி வந்து டேட் பார்த்திங்கன்னா 7th of April, Monday 2025. ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆப்வியஸ்லி வேலையோடு தான் இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிகாஸ் வேகுது, ரொம்ப ஹாட்டாக தான் இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 4:40 ஈவினிங். Obviously. ஓகே, ஸோ ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு, பட் ஸ்டில் ஏன்னா நான் மாற்றி தான் கார்ஸ் ஓடிட்டுருக்கேன் ஆக்சுவலி, டியாகோ அண்டு பாலியோ. ஸோ இதை வந்து நான் ஃபர்தராக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணலான்ட்டு தான் அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான திங் ஆக்சுவலி. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆப்வியஸ்லி இந்தியாவில் வந்து சம்மர் சீசன் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அண்ட் டெக்னிக்கலி பார்த்தா வெயில் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஈவினிங் ஆஃப்டர்நூன் டைம், ஒரு பீக்கான ஆஃப்டர்நூன் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12 to 3 அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம இந்த வண்டியில் ஏசி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பிகாஸ் இது வந்து ஒரு 22 years ஓல்டு இந்த கார் ஆக்சுவலி. ஸோ அதனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஏசி போடும்போது நம்ம ஒரு ப்ளோவர் 4 வச்சு போட்டாலும் நமக்கு வந்து அந்த சில்னஸ் வரல ஆக்சுவலி. உண்மையான ரீசன் அதுதான், டு பி ஹானஸ்ட்டு. நான் வந்து பர்சனலாக டிஐஒய் மாதிரி பண்ணிவிட்டு, சரி இந்த வென்ஸ் எல்லாம் சும்மா க்ளீன் பண்ணி பார்ப்போம். அதாவது பர்சனலாக நம்ம எல்லாம் பண்ணி முடியலாம். ஸோ அந்த மாதிரி நானும் பண்ணேன். பட் ரிசல்ட்ஸ் வந்து அந்தளவு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, டெக்னிக்கலி வந்து நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வேணால் நம்ம இந்த ப்ளோவர்லாம் சும்மா க்ளீன் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது பிளாக்ஸ் இருக்கா அப்படின்னு. பட் உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, ஏசி ஒர்க் ஆகணுன்னா ஒரு 3 காம்பனன்ட்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டான காம்பனன்ட்ஸ் காரில் பொறுத்த வரைக்கும். கார்னில் பேசிக்காக ஏசிக்குன்னா 3 காம்பனன்ட், மெயினான காம்பனன்ட். ஒன்று வந்து கம்ப்ரெசர், இன்னொன்று வந்து எவாப்ரேட்டர் காயில், இன்னொன்று வந்து கண்டென்சர். அது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும், ரேடியேட்டருக்கு முன்னாடி இருக்கும், ஜஸ்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ரேடியேட்டர். ஸோ கம்ப்ரெசரை வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி லைக் அதுக்கு மெயின்டெனன்ஸ் எப்படின்னா, ஆயில், கம்ப்ரெசரோட ஆயில், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நம்ம ஒவ்வொரு ரீஃபில் அப்போவும் வந்து கேஸ் ரீஃபில் பண்ணுவோம் இல்லைங்களா, ரெஃப்ரிஜரண்ட், அப்போ வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கண்டென்சரை வந்து நம்ம வாட்டர் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா காரை, அப்போ அதை க்ளீன் பண்ணலாம். ஜஸ்ட் இன் கேஸ் ஏதாவது டேமேஜ், ஏதாவது ஸ்டோனோ பெபிள்ஸ் மாதிரி ஏதாவது அதில் அடித்து லீக் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் வந்து அந்த ரெண்டுமே ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மெயின்டைன் வந்து அது கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கும். கம்ப்ரெசரில் இருக்கிற பேரிங்கும் நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வரல, நாய்ஸ் எதுவும் பெருசாக வந்தது கிடையாது. ஸோ அதுவும் ஓகே. தேர்ட் பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அதுதான் ஆப்வியஸ்லி இந்த எவாப்ரேட்டர் காயில். ஸோ அந்த காயில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கார்லேயுமே டேஷ்போர்டுக்கு உள்ள, அதாவது HVAC யூனிட்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து இந்த டேஷ்போர்டுக்கு அப்படியே உள்ளே இருக்கும், ஓகேங்களா, எல்லா கார்லேயுமே. ஸோ இதில் என்னென்னா, இதை வந்து அக்சஸ் பண்ணுறது வந்து கஷ்டம் இன் த சென்ஸ், லைக் இந்த என்டர் டேஷ்போர்டு யூனிட்டை வந்து வெளியே எடுத்தால், ஒவ்வொரு போல்ட்ஸாக ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம எடுத்தால் மட்டும்தான் அந்த எவாப்ரேட்டர் காயிலை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம வண்டியில் வந்து இப்போ வர வண்டிங்க மாதிரி அந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து லைக் கேபினுக்கு ஏர் ஃபில்ட்ருன்னு தனியாக வந்து கிடையாது ஆக்சுவலி, ஓகேங்களா. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, எவாப்ரேட்டர் காயில் வந்து டர்ட் ஆகிறதுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ரீசனாக போச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அதான் பேசிக்காக என்ன ஆச்சுன்னா, எவாப்ரேட்டர் காயில் தான் ப்ராப்ளம்னா லீக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இட் இஸ் கம்ப்ளீட்லி பிளாக்டு. அதாவது டஸ்ட்டு அந்த ஏர் ஃபில்டர் இருந்தாவாச்சு லைக் அட்லீஸ்ட் ஒரு 50-50ஆவது நமக்கு வந்து ஓகே அப்படி இருக்கும். பட் இந்த இதில் நம்ம சினாரியோவில் வந்து உள்ளே இருக்கிற ஏர் வந்து வெளியே இருக்கிற ஏர் வந்து டேரெக்டாக வந்து அதில் பட்டு தான் வந்து ஆகணும். ஒரு மெஷ் ஃபில்டர் மாதிரி ஒரு ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க இந்த வண்டியில். அதில் டேரெக்டாக ஆப்வியஸ்லி டஸ்ட்லாம் வரதான் செய்யும். ஸோ அதில் வந்து காயில் ஃபுல்லாக டஸ்ட்டு, ஓகேங்களா.
ஸோ அதை நான் சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் விட்டேன், ஏசி சர்வீஸ் மெக்கானிக்கில். ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தாங்க, பார்த்துட்டு எல்லாம் ரிமூவ் பண்ணி பார்த்து கோயிலெல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் அதான் கம்ப்ளீட்டாக டஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதை நாங்கள் க்ளீன் பண்ணி போடுறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அப்படி இல்லாட்டி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. நானும் ஓகேன்ட்டு விட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் கால் பண்ணாங்க, அவங்களே ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாங்க. பார்த்துட்டு ஓகே க்ளீன் பண்ணி போட்டாலே போதும், லீக்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் வேக்கம் டெஸ்ட் பண்ணோம், லீக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னாங்க. சரி ஓகே வெரி குட் அப்படின்ட்டு அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இப்போது ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, நான் ஃபஸ்ட்டில் அதாவது நான் சொன்னீங்களா இந்த இஷ்யூக்கு முன்னாடி வரைக்கும் நான் இப்போ ஏசி ஆன் பண்ணேன்னா, நான் இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ 1ல் இருக்குது, நான் 2, 3, 4ல் வச்சா மட்டும்தான் எனக்கு இந்தளவுக்கு நாய்ஸ் வரும். நாய்ஸ் போக எனக்கு 4ல் வச்சா மட்டும்தான் ஃபஸ்ட்லலாம் வந்து ஓரளவுக்காவது சில்னஸ் வரும். ஏசி போட்டிருக்குன்னு தெரியும் கொஞ்சமாகும். பட் இப்போது வந்து நான் 4லலாம் வைக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஒரு வேளை ஒரு 2:30 அந்த மாதிரி இருந்தாலும் நான் 4லலாம் இதுக்கப்புறம் நான் அந்த ரெடி பண்ணதுக்கப்புறம் வைக்கவே மாட்டேன். பிகாஸ் எனக்கு வந்து 1-2லேயே வந்து நல்ல சில்னஸ் வருது, நல்லாவே வருது. ஸோ அதான் என்ன இஷ்யூனா, அதான் அந்த எவாப்ரேட்டர் காயிலில் டஸ்ட் இருந்தது தான் இஷ்யூ. ஸோ அதனால என்ன ஆகுனா, லைக் அதில் பட்டு தான் வந்து ஏர் வந்து உள்ளே வரணும், அதாவது கூல்டு ஏர் வந்து உள்ளே வரும். நம்ம அது கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்குங்கிற சென்ஸில் வந்துட்டு இட் கேனாட் பாஸ் தி கோல்டு ஏர் இன்சைட் த கேபின். அதாவது இந்த வென்ட்ஸ் வழியாக நமக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடும். அதாவது ப்ளோவரில், அதுவும் ப்ளோவர்லேயும் டஸ்ட் இருந்துச்சு, ஸோ அதை க்ளீன் பண்ணியிருக்காங்க. பட் ஏர் வரும், லைக் அந்த கோல்டு அந்த ஒரு எஃபெக்டே இருக்காது. ஸோ அதை தான் நான் செக் பண்ணோம். நவ் இட்ஸ் ஆப்வியஸ்லி எவ்ரிதிங் இஸ் ஃபைன். இப்போ வந்து நான் இன்றைக்கி கூட ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு தான் வந்தேன். அவினாஷ் ரோடில் கம்ப்ளீட்டாக அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி கூட நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணேன். இட் இஸ் வெரி வெரி குட். ஏன்னா நான் அந்த அன்னைக்கு டெலிவரி எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு எனக்கு ஒர்க் இருந்துச்சு. ஸோ நான் அவசரமாக எடுத்துகிட்டு வந்து உள்ளே பார்க் பண்ணிட்டேன். ஒரு 1 வீக் அப்புறம் தான் நான் இன்றைக்கி வெளியே எடுத்து நான் இப்போ ஓட்டி பார்த்தேன். ஐம் இம்ப்ரெஸ்ட், நல்லாவே இருக்குது. அண்ட் யா இதுக்கான சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ஒரு 6,500 rupees ஆச்சு. பிகாஸ் ஆப்வியஸ்லி இட் இஸ் அ வெரி பிக் ஒர்க். ஸோ எனக்கு தெரில, மேபி லைக் மற்ற சர்வீஸ் சென்டர்ஸில் எப்படி வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து நான் கோயம்புத்தூரில் வந்து குனியமுத்தூரில் ஒரு கார் மெக்கானிக் டெக்னீஷியன்கிட்ட விட்டேன். ஸோ அவர் வந்துட்டு 6,500 rupees வாங்கினார். மேபி உங்கள் கார்ஸ் வேறு ஏதாவது கார்ஸ் இருக்குது, நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்க, சர்வீஸ் பண்ணியிருந்தீங்க, அதாவது டேஷ்போர்ட் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி சர்வீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது எவ்வளோ காஸ்ட்டுன்னு நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேபி இது அதிகமாக கம்மியானு எனக்கு தெரியல. ஸோ யா அவ்வளோதான். வேறு அப்டேட் என்னென்னா, அதான் இந்த பேனல் வந்துட்டு ப்ராப்ளம் என்னென்னா, இதில் வந்து ஒயிட் கலர் தான் பீச் கலர் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் வாங்கி பெயிண்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் யோசிச்சுட்ருக்கேன். இப்போதைக்கு மேனேஜபிள் தான். அப்புறம் அந்த ஃபியட்டோட எம்ப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் வரும், அது வந்து எங்கேயோ கலண்டு விழுந்துருச்சு வைப்ரேஷனில். ஏன்னா அது அந்த இடம் வந்து அது மவுண்ட் பண்ணியிருந்த இடம் வந்து போல்ட்டு நல்லா ரெஸ்ட் ஆகிருக்கு போல். ஏன்னா நம்ம வாட்டர் வாஷ் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி வந்து தண்ணி நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ கொஞ்ச நாள் ஆக அது வந்து என்னாச்சுன்னா, இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ்லலாம் நம்ம வண்டி ஏற்றி இறக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து எங்கேயோ கீழே விழுந்துருச்சு. ஸோ அது ஒரு மாதிரி ஃப்ரண்ட்டில் ஆக்வர்டாக இருக்குது. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணணும். நான் கேட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் கேட்டிருக்கேன், அவரும் இருக்குது செக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. புதுசே இருக்குன்னாரு. புதுசு இருந்தால் ரொம்ப நல்லது, வாங்கி அதை நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் டிஐஒய், டூ இட் யுவர் செல்ஃப் தான், ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போது ஒவ்வொரு வண்டியில் கிளச்செல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதுக்கு ரீசன் என்னென்னா, ப்ராப்பர் லூப்ரிகேஷன் இல்லாதது தான் நம்பர் 1. எந்த காராக இருந்தாலும் சரி, மேனுவல் கார் நான் சொல்கிறது. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதாவது கிளச் பிளேட்டு வியர் அவுட் ஆகிருக்கலாம், கவர் அசம்பிளி வந்து ரொம்ப நாள் ஆகி லைக் சேஞ்ச் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, மழையில் வெயிலெல்லாம் ஓடி அது வந்து அந்த ஃபிங்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க கவர் அசம்பிளியில். ஸோ அது ஹார்ட் ஆச்சுன்னா வந்து நம்ம என்ன தான் லூப்ளிகேட் பண்ணாலும் அதோட எஃபெக்ட் வந்து மசில் வழியாக அங்கே போகும்போது ஹார்டாக தான் இருக்கும். பட் நான் என்ன பண்ணுவேன்னா, லக்கிலி இப்போ நாங்கள் வந்து கிளச் பிளேட் மாற்றி ஒரு 5,000 to 6,000 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, லைக் WD-40 ஒரு ஸ்ப்ரே இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வாங்கி நான் வந்து எங்கெல்லாம் போனோன்னா, செலக்டர் அசம்பிளி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில், அதாவது பானட்டில் முன்னாடி இருக்கும் செலக்டர் அசம்பிளி, கியர் செலக்டர் அசம்பிளின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதில் லைட்டாக லூப்ளிகேட் பண்ணுவேன். அப்புறம் இந்த பெடல் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதில் வந்து மேலே புஷ் ஒன்று இருக்கும், அதாவது எங்கே மவுண்ட் பண்ணியிருப்பாங்களோ அந்த இடம், அதாவது இதுதான் கிளச் பெடலுக்கு உள்ளே நம்ம கீழே படுத்து பார்த்தா தெரியும், அதில் கொஞ்சம் லூப்ளிகேட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது இப்போ நீங்கள் பாருங்களேன், இது வந்து பெட்ரோல் கார், ஃபியட் கார். ஸோ இதில் எவ்வளோ லூஸாக இருக்குது, ஒரு மாருதியோட கிளச் மாதிரி தான் இப்போ எனக்கு ஃபீல் இருக்குது, ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னே அதான் நான் இது ஏன் இதை பண்ணேன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு டைட்டான ஒரு ஃபீல் இருந்துச்சு கிளச்சை நான் யூஸ் பண்ணும்போது. அதனால தான் நான் சரி நம்ம யூஸ்வலாக பண்ணுறதை பண்ணுவோன்னு பண்ணேன். இட்ஸ் இஸ் ஒர்க்கிங் வெரி ஃபைன். ஏன்னா நான் ஒரு 1 வீக் முன்னாடி வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அமேஸ் பெட்ரோல் வண்டி, ஸோ அது ஓட்டினப்போ நான் வந்துட்டே கேட்டேன், என்னடா கிளச் இவ்வளோ ஹார்டாக இருக்குது, அது ஹோண்டாவில் அப்படின்னு. நானும் அதாண்டா ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட் சர்வீஸில் சொல்லி அதை லூப்ளிகேட் பண்ண சொல்லணும்னு அவன் சொன்னான். ஏன்னா அது புது வண்டி, அதை அவங்க ஆத்தரைட் ஷோரூமில் விட்டு மெயின்டைன் பண்ணாங்கன்னா அது ப்ராப்பராக இருக்கும். இது வந்து இந்த வண்டியில் தான் வந்து நான் வந்து எல்லாமே வந்து செல்ஃபாக நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நான் என்னன்னாலும் மேக்ஸிமம் ஏன்னா ஒரு மேஜரான இது இல்லாமல் சின்ன ஒரு மைனர்னா நான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் இதெல்லாம் புதுசு கிடையாது. ஸோ அதான் நான் என்ன பண்ணுறேனோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போது இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, லைக் இந்த வண்டி வாங்கி அதாவது என்ன சொல்கிறது, கண்டென்ட் பண்ணுங்கிறத வந்து செகண்டரி. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஏன்னா இந்த வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து யூடியூப்பில் வந்து இந்த வண்டியை பற்றி டிஐஒய் வந்து பெருசாக போட கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், லைக் இது பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ அதனால் எனக்கு வந்து இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட், லைக் ஓகே இந்த வீடியோவை பார்த்து அவங்க அதை லேர்ன் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம், ஆர் டயக்னைஸ் ஆகுது பண்ணட்டும் அப்படின்ட்டு தான் எனக்கு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதான் நீங்கள் ஒரு வேளை பேலியோ வச்சுருந்தீங்க அப்படின்னா, லைக் அது வந்து நீங்கள் சர்வீஸே பண்ணல, ஐ மீன் ஏசி ஏர் கண்டிஷனிங் யூனிட் வந்து சர்வீஸே பண்ணல, லைக் ஆயில் ஃபில் பண்ணி இது பண்ணிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் கிவ் இட் அ ட்ரை. லைக் லீக் இல்லாத பட்சத்தில், லைக் இஃப் தெர் இஸ் நோ லீக் இன் த சிஸ்டம், தென் நீங்கள் எவாப்ரேட்டர் காயிலை வந்து க்ளீன் பண்ணி போடலே போதும். பிகாஸ் ஆப்வியஸ்லி அது வந்து டஸ்ட்டாக தான் இருக்க போகுது, ஏன்னா இந்த வண்டியில் ஃபில்டரும் கிடையாதுங்களா. ஸோ அதான் நான் இதை வந்து சும்மா ஒரு இது சொல்லிடலான்ட்டு தான் சொன்னேன், அவ்வளோதாங்க. மற்றபடி இப்போதைக்கு எந்த அப்டேட்ஸும் கிடையாது. காரில் இன்டீரியர் எல்லாம் நீட்டாக ஆஸ் யூஷுவல் இருக்குது. ஓகே, ஆனால் அந்த சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெளியே அந்த ஃபியட் எம்ப்ளம் வந்து விழுந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அதை காட்டுறேங்க. அது ஏசி ஓடிட்டு தான் இருக்குது, 1ல் தான் வச்சுருக்கேன். நல்லா சில்னஸ் இருக்குங்க, நல்லாவே இருக்குது. எல்லா வெண்ட்லேயும் வருது, இந்த வெண்ட் மட்டும் வெளியே வந்துடுச்சு. நான் அதை கரெக்டாக லாக் பண்ணல. 1 செகண்ட் நான் காட்டுறேன். ஓகே, ஆக்சுவலாக இந்த லோகோ விழுந்துருச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ அதை காட்டலான்ட்டு தான். என்ன ஆயிருக்குன்னா டெக்னிக்கலி இங்கே பாருங்கள், இந்த இதுதான் மவுண்டிங் ஏரியா. ஸோ இதில் ரஸ்ட் ஆனதுனால, ஸோ இருங்க நான் உங்களுக்கு அதை அப்படியே போயிருக்கு. ஸோ ரஸ்ட் ஆனதுனால இங்கே பாருங்களா, அந்த உள்ளே இருக்கிற போல்ட் வந்து அப்படியே கட் ஆகிடுச்சு. கட் ஆகி எம்பளம் மட்டும் தனியாக விழுந்துச்சு, அந்த இது மட்டும் போல்ட் என்ன அப்படியே இருக்குது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த இது கிடச்சோன்னா நம்ம அதை மட்டும் தனியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய பேருக்கு தெரியும், ஃபியட் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், இதோட ரேடியேட்டர் ஃபேன் வந்து நாய்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னால், லைக் நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், ஹாங் பண்ணவே தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த சவுண்டை மட்டும் பாருங்கள். ஏன் ரேடியேட்டர் ஃபேன் ஓடுதுன்னா, ஆப்வியஸ்லி ஏசி ஆனில் இருக்குது. ஸோ இதுதான் ப்ராசஸ். ஃபேன் ஓடி இங்கேருந்து ப்ராசஸ் ஆகி தான் நமக்கு கோல்டாக இருக்குது. ஸோ இந்த இடம் மட்டும் லைக் ரொம்ப டர்ட்டியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அது இதுக்கு முன்னாடி ஆன இஷ்யூஸ்னால தான் இது ஆகிருக்கு. நான் இதை டிகிரீஸில் வச்சு நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணி போகிறேன். ஸோ தட்ஸ் இட். மற்றபடி எந்த அப்டேட்டும் இல்லை. நான் எதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த போனட் வந்து எப்படி இருக்குது க்ளோஸ் பண்ண அப்படிங்கிறது காட்டுறேன். ஆஃபோர்டாக இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது ஆக்சுவலி. அதை பிடிச்சி போட்டே ஆகணும், ஏன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சு. நானும் அதை அப்படியே விட்டேன். வாட்டர் வாஷ் பண்ணிச்சுங்க லைக் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி. ஸோ அதனால தான் வண்டி கொஞ்சம் நல்லாவே கலெக்ஷன் இருக்குது.
தட்ஸ் இட் ஐ திங்க். அவ்வளோதான். சும்மா இப்போதைக்கு இங்கே உட்காந்துருக்கேன். ஸோ தட்ஸ் இட். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா லைக் மெக்கானிக்கலி நான் அப்டேட் பண்ணுறேன். Until then, bye கைஸ். Thank you for watching.